இரண்டு சாகசம் விரும்பும் பெண்கள், மாயா மற்றும் லீனா. ஒரு நாள் ஒரு பழமையான வரைபடம் அவர்களை ஒரு கொதிக்கும் எரிமலையின் உள்ளே இருக்கும் டிராகன் டெவில் பற்றி சொல்லியது. அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க அவர்கள் எரிமலையின் குகைக்குள் நுழைந்தார்கள். ஆனால் அந்த இருட்டில் ஒரு கண் திறந்தது. அது சாதாரண டிராகன் இல்லை, அது 1000 ஆண்டுகள் தூங்கிய ஒரு பயங்கர டெவில் டிராகன். அது தீயை உமிழ்ந்து அவர்களை துரத்தியது. ஆனால் அந்த டிராகன் அவர்களை கொல்லவில்லை. அது அவர்களை எரிமலையின் ரகசியத்தை காக்கும் புதிய காவலர்களாக மாற்றியது. இப்போ அந்த குகையில் 3 நிழல்கள் இருக்கின்றன, ஒரு டிராகன் மற்றும் 2 மனிதர்கள்.